வணக்கம். இன்றைக்கு மஞ்சள் பாலின் எண்ணற்ற நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பாலில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் மற்றும் 4-5 மிளகை தட்டி சேர்த்து கொதிக்க வைத்து மிதமான சூட்டில் அருந்தி வரும்பொழுது பல்வேறு நன்மைகளை பெற முடியும். தேவைப்பட்டால் இனிப்பு சுவைக்காக பனங்கற்கண்டு, வெல்லம், தேன் போன்றவற்றை சேர்த்துக்கொள்ளலாம். முக்கியமாக மஞ்சள் பொடியை கடைகளில் வாங்காமல் நாமே மஞ்சள் கட்டையை வாங்கி வீட்டிலேயே அரைத்து பயன்படுத்துவது நல்லது. மஞ்சளில் உள்ள குர்குமின் என்னும் வேதிப்பொருளும் சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்களும் மற்றும் சக்தி வாய்ந்த மருத்துவ பண்புகளும் பல்வேறு நோய் பாதிப்புகளை தடுக்கும் தன்மை கொண்டது. மஞ்சள் பாலை அருந்தி வந்தால் கிடைக்கும் முக்கிய 10 நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். 1. மஞ்சள் கலந்த பாலை தினமும் அருந்தி வந்தால் இரத்தத்தில் உள்ள கழிவுகள் மற்றும் நச்சுக்கள் படிப்படியாக வெளியேறி இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவும். 2. வைரஸ், பாக்டீரியா போன்ற நுண்கிருமிகளினால் ஏற்படக்கூடிய தொற்றுக்களை தடுக்கும் தன்மை மஞ்சளில் அதிகம் நிறைந்துள்ளதால் சுவாசப்பாதை அலர்ஜி, தொண்டை தொற்று, சளி, இருமல், ஆஸ்துமா பாதிப்புகள் இருப்பவர்கள் இந்த மஞ்சள் பாலை எடுத்துக்கொள்ளும் பொழுது இப்பிரச்சனைகளை குறைத்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. 3. உடலில் ஏற்படும் வலி, வீக்கம், புண் இவற்றை விரைவில் குறைக்கும் தன்மை மஞ்சள் பாலிற்கு உண்டு. உடற்சோர்வு, அசதி இருக்கும் பொழுது மஞ்சள் பாலை தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் உடலுக்கு ஆற்றலையும் வலிமையையும் அதிகரிக்க உதவும். 4. மஞ்சள் கலந்த பாலில் புற்றுநோய் செல்கள் பெருகுவதை தடுக்கும் குணங்கள் நிறைந்துள்ளதால் இதை அடிக்கடி எடுத்துக்கொள்பவர்களுக்கு தோல், குடல், மார்பகம், புரோஸ்டேட் தொடர்பான புற்றுநோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. 5. தசை மற்றும் எலும்புகளில் வலி, மூட்டுவலி போன்றவற்றை குறைக்கும் தன்மை மஞ்சள் பாலிற்கு உண்டு. மஞ்சள் பாலை அருந்தி வரும்பொழுது எலும்புகள் தேய்மானம் அடைவதை தடுத்து உறுதியாக்க உதவுகிறது. 6. சொறி, சிரங்கு, அலர்ஜி, கொப்புளங்கள் போன்ற தோல் தொடர்பான நோய்கள் இருக்கும் பொழுது மஞ்சள் பாலை தினமும் அருந்தி வருவது நல்லது. மஞ்சள் பாலை எடுத்துக்கொள்வதன் மூலம் சரும பிரச்சனைகளை குறைக்க உதவும். 7. கல்லீரலை பாதுகாக்கும் தன்மை மஞ்சளுக்கு உண்டு. மஞ்சள் பாலை எடுத்துக்கொண்டால் கல்லீரல் அலர்ஜி, கல்லீரல் கொழுப்பு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுத்து கல்லீரலை பாதுகாக்கிறது. 8. மஞ்சள் கலந்த பாலை எடுத்துக்கொண்டால் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் உடற்சோர்வு, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவும். கர்ப்பிணி பெண்களும் அவ்வப்போது மஞ்சள் பாலை அருந்தி வருவது தாய்க்கும் வயிற்றில் வளரும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. 9. தொண்டைப்புண் மற்றும் வயிற்றுப்புண்களை ஆற்றும் தன்மை மஞ்சள் பாலிற்கு உண்டு. மஞ்சளை பாலிலிட்டு கொதிக்க வைத்து மிதமான சூட்டில் அருந்தி வரும்பொழுது அல்சர் பிரச்சனைகள் குறைவது மட்டும் இன்றி செரிமான மண்டலத்தையும் வலுப்படுத்த உதவும். 10. தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை குறைக்க மஞ்சள் பால் உதவுகிறது. தினமும் உறங்குவதற்கு முன்பு மஞ்சள் பாலை அருந்தி வந்தால் ஆழ்ந்த தூக்கத்தை ஏற்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இத்தனை நன்மைகளை ஏற்படுத்தும் மஞ்சள் பாலை அளவுக்கு அதிகமாக அருந்துவதையும் தவிர்க்க வேண்டும். இதை தினமும் ஒரு முறை அல்லது வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை எடுத்துக்கொண்டால் போதும். மேற்கூறிய அனைத்து பயன்களையும் பெற்று உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.